applications of eddy currents. So the first application in the paaka porom appadina induction stove. So induction stove appadinaale ellarume claim nam use pannitirukom induction stove pathi paathirupinga. Current pass panna nam vandu current vandu pass panni food vandu cook pannikiradhu. So induction stove edhukaga use aagudhuna kammiyana energy ah use panni safe ah romba quick ah food vandu cook panni edukkuradhu dhaan indha induction stove use aagudhu. So in the induction stove la cooking zone onnu irukku. So the cooking zone appdi paakumbodhu indha cooking zone ku keela enna irukna tightly bound wire irukum. Tightly bound wire irukum alladhu coil. Indha cooking zone ku keela tightly bound wire alladhu coil irukum. Indha idhudhan andha coil. Indha coil ku alladhu tightly bound vandha wire ku mela insulated wire ku mela na nama endha वेसल फुट कुमो असल कुकिंग पैन कुकिंग पैन इंडक्शन स्टवल एल वसलसुमे वे कुा अद्क सूटबल मेटीरियल वा कुमो इंडक्शन स्टवल एनी मेटीरियल वनी मेटीरियल वे नम कु सूटबल मेटीरियल कुकिंग पैन मटमें यूस पड़ी कुमार ओके विषय इंडक्शन स्टवल कुकिंग जोन के कीले टाइटली वाउंड कॉइल இருக்கு அந்த டைட்லி வவுண்ட் காயிலுக்கு இன்சுலேட்டர் காயில் இருக்கு அதுக்கு மேல தான் நாம என்ன வைக்கணும்னா குக்கிங் பானை வைக்கிறோம் சோ இப்போ இந்த ஸ்டவ் ஆன் பண்ணனும்னா இங்க என்ன கரண்ட் பாஸ் ஆகுதுனா ஆல்டர்னேட்டிங் கரண்ட் ஏசி கரண்ட் பாஸ் ஆகுது சோ இந்த ஆல்டர்னேட்டிங் கரண்ட் காயில் வழியா பாஸ் ஆகறப்ப எந்த மாதிரி ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்ட் ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படினா हाई फ्रीक्वेंसी अल्टरनेटिंग मैग्नेटिक फील्ड प्रोड्यूस पड़े हाई फ्रीक्वेंसी अब चेंजस् मैग्नेटिक फील्ड चेंजस् रोम अधिक अब मैग्नेटिक फील्ड चेंजस् अधिक अधिक अयिलोड लिंक पड़क फ्लक्स चेंज रोम अधिक प्रोड्यूसर्स स्ट्रांग एडी करंट्स सो स्ट्रांग एडी करंट प्रोड्यूस पड़ो इन कॉयिल स्ट्रांग एडी करंट प्रोड्यूस आगे According to Joule's heating effect, and the produce on eddy current heat energy are convert ஆகுது. So in the heat energy னால இந்த pan ல இருக்கக்கூடிய food வந்து என்ன ஆயிடும்னா cook ஆயிடும். So இங்க யூஸ் பண்ணக்கூடிய domestic purpose க்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த alternating current ஓட frequency எவ்வளவு increase பண்ணிருக்காங்க அப்படினா coil ல வந்து alternating magnetic field கொடுக்கிறதுக்கு முன்னாடி 50 to 60 hertz ல இருந்து 20 to 40 hertz க்கு இன்கிரீஸ் பண்ணனும் frequency-ய. அடுத்து நெக்ஸ்ட் அப்ளிகேஷன் என்ன அப்படினு பார்த்தோம்னா எடி கரண்ட் பிரேக்ஸ். சோ இந்த எடி கரண்ட் பிரேக்ஸ் அப்படினு பார்க்கும்போது இந்த சிஸ்டம் எங்க எங்க யூஸ் பண்றாங்கன்னா ஹை ஸ்பீடு ட்ரெயின்ஸ்லயும் ரோலர் கோஸ்டர்ஸ்லயும் யூஸ் பண்றாங்க. சோ ஹை ஸ்பீடு ட்ரெயின்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியும். ரோலர் கோஸ்டர்ஸ் அப்படினா அம்யூஸ்மென்ட் பார்க் இந்த மாதிரி இப்படி அந்த இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பாலம் மாதிரி இதுல ட்ரெயின் போறது அப்புறம் வளைஞ்சு வளைஞ்சு ட்ரெயின் போறது இந்த மாதிரி எல்லாம் பாத்துருப்பீங்க தட் இஸ் कॉल्ड அஸ் ரோலர் கோஸ்டர்ஸ் சோ இந்த மாதிரி இதுல எந்த மாதிரி ரெண்டு எடி கரண்ட் பிரேக்ஸ் வந்து ரெண்டு விதமான எடி கரண்ட் பிரேக்ஸ் இருக்கு ஒன்னு எடி கரண்ட் லீனியர் பிரேக் எடி கரண்ட் லீனியர் பிரேக் சிஸ்டம் இன்னொன்னு வந்து எடி கரண்ட் சர்குலர் பிரேக் சிஸ்டம் இருக்கு ஃபர்ஸ்ட் எடி கரண்ட் லீனியர் பிரேக் சிஸ்டம் பத்தி பாப்போம் इो एडि करंट ब्रेक सिस्टम ये यूस पड़ा हई स्पीड ट्रेन यूस पड़ा सो हई स्पीड ट्रेन अब पार्कबूद मुख्यम ट्रेन अब रेस तंडवा मुख्यमंत्री अब अंदवा मेल यूस पड़ा स्ट्रांग एलक्ट्रो मैग्नट फिक्स पड़वा सो हई स्पीड ट्रेन ब्रेक्सा वो यूस पड़ा एडि करंट ब्रेक्स पड़ीपा अब एबो अ हाई स्पीड ट्रेन्स रेल्स के मेल एबोव द रेल्स स्ट्रांग एलक्ट्रो मैग्नेट फिक्स पड़िड़वा सो स्ट्रांग एलक्ट्रो मैग्नेट फिक्स पड़िटा अब नमक ट्रेन स्टॉप पड़ो तोलो एलक्ट्रो मैग्नेट ऑन पड़नों स्विच ऑन पड़नों सो एलक्ट्रो मैग्नेट स्विच ऑन पड़िटोम अब अगे वह एलक्ट्रो मैग्नेट फिक्स पड़ो एलक्ट्रो मैग्नेट रेलसोड़ एलक्ट्रो मैग्नेट फिक्स पड़ो एलक्ट्रो मैग्नेट एलक्ट्रो मैग्नेट रेलसोड़ फिक्स पड़ोस इलेक्ट्रो मैग्नेट आन आन आना अब अद्रेन पास आटे अब वो एडी करंट अगे प्ड्यूस
இன்டியூஸ் ஆகுது. அப்ப எடி கரண்ட் இன்டியூஸ் ஆன ரெயில்ஸ்ல இன்டியூஸ் ஆகுது. அப்ப ரெயில்ஸோட ரெயில்ஸ்ல இங்க என்ன மூவ் ஆயிட்டு இருக்கு, ட்ரெயின் தான் ரெயில் மேலே மூவ் ஆயிட்டு இருக்கு. அப்ப அதோட மோஷன் அதை அப்போஸ் பண்ணும். அப்ப ட்ரெயினோட மோஷன் என்ன ஆகுது, ஸ்டாப் ஆகுது. ஸோ திஸ் கால்ட் அஸ் எடி கரண்ட் லீனியர் பிரேக் சிஸ்டம். இப்போ எடி கரண்ட் சர்க்குலர் பிரேக் சிஸ்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இன் சம் கேசஸ் ஒரு சில ட்ரெயின்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ட்ரெயினோட வீல்ஸ் இருக்கு இல்லையா, ட்ரெயினோட வீல்ஸ் ஸோ இந்த வீல் இந்த மாதிரி இருக்குன்னா ட்ரெயினோட வீல்ஸில் ஒரு சர்க்குலர் டிஸ்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ட்ரெயினோட வீல்ஸில் என்ன யூஸ் பண்ணியிருப்பாங்க, சர்க்குலர் டிஸ்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ட்ரெயினோட வீல்ஸோட எந்த சர்க்குலர் டிஸ்க்கு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து எதுக்கு இடையில அப்படின்னா எலக்ட்ரோ மேக்னெட், இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டுக்கு இடையில என்ன ஆகிட்டுருக்கும் அப்படின்னா மூவ் ஆகிற மாதிரி. இது ட்ரெயினோட வீலு, இது எதோட ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு சர்க்குலர் டிஸ்கோட காமன் ஷாஃப்டோட ரொட்டேட் ஆகலாம். காமன் ஷாஃப்ட் அப்படின்னா ஒரு அச்சு. ஸோ அந்த இப்போ மாட்டு வண்டி இதுக்கெல்லாம் அச்சானி எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி ட்ரெயினோட வீலில் ஒரு காமன் ஷாஃப்ட் இருக்கும். அதோட ரொட்டேட் ஆகிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இது எதுக்கு இடையில ரொட்டேட் ஆகுதுன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டோட போல்ஸ்க்கு இடையில என்ன ஆகிட்ருக்கும், மூவ் ஆகிட்ருக்கும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய ரிலேட்டிவ் மோஷன் இந்த சர்க்குலர் டிஸ்க்குக்கும் இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டுக்கும் உள்ள ரிலேட்டிவ் மோஷன்னால சர்க்குலர் டிஸ்கில் என்ன ப்ரொடியூஸ் ஆகும்னா எடி கரண்ட் ப்ரொடியூஸ் ஆகும். எதனால் எடி கரண்ட் ப்ரொடியூஸ் ஆகுதுன்னா இந்த வீல்ஸ் ரொட்டேட் ஆகிறதுனால தான். வீல்ஸ் ரொட்டேட் ஆகிறதுனால தான் மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் சேஞ்ச் ஆச்சு, அதனால தான் இங்கே எடி கரண்ட் ப்ரொடியூஸ் ஆச்சு. அப்போ இந்த இப்படி ப்ரொடியூஸ் ஆன இந்த இன்டியூஸ் ஆன எடி கரண்ட் வீல்ஸோட மோஷனை அப்போஸ் பண்ணும். அப்போ வீல்ஸோட மோஷனை அப்போஸ் பண்ணும்போது ட்ரெயின் வந்து என்ன ஆகிடும்னா ஸ்டாப் ஆகிடும். தெர் இஸ் கால்ட் அஸ் எடி கரண்ட் சர்க்குலர் பிரேக்ஸ்.